ஒரு பக்கம் ஊடகத்தினரின் அனல் பறக்கும் கேள்விகள், மறுபக்கம் தன்னை விளையாட அழைக்கும் நாய். ஒரு நாட்டுக்கே தலைவரா இருங்க, முதல்ல என்ன கவனிங்க என அது தன்னை கவனிக்க சொல்லி அடம்பிடித்த காட்சி வைரலாகியுள்ளது. அயர்லாந்து நாட்டின் ஜனாதிபதி மைக்கேல் ஜே ஹிகின்ஸ் ஊடகத்தினரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் அவரின் செல்லப்பிராணி ஓடி வந்து தன்னிடம் முதலில் விளையாடச் சொல்லி அடம்பிடிக்கிறது. ஒரு பக்கம் ஊடகத்தினரின் அனல் பறக்கும் கேள்விகள், மறுபக்கம் தன்னிடம் விளையாட அழைக்கும் வளர்ப்பு நாய், இரண்டுக்கும் நடுவில் அவர் பட்டப்பாடு கேமராவில் பதிவாகி வெளியாகியுள்ளது. கடந்த 2021 பதிவு செய்யப்பட்ட வீடியோ மீண்டும் இணையத்தில் கவனம் பெற்று ரசிக்கும்படியாக அமைந்துள்ளது.